ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தம்பி வத்த குழம்பு பண்ணுறான். அதுக்கு வந்து கடலைப்பருப்பை நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டான். அதே மாதிரி உளுத்தப்பருப்பு, அரிசி ரெண்டையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு கட்டி பெருங்காயமும் போட்டான். ஸோ பொன்னிறம் ஆகிற வரைக்கும் கண்டிப்பாக வறுக்கணும். அப்போ தான் நல்லா கலர் கொடுக்கும் குழம்பு. அதே மாதிரி மிளகு, அது மாதிரி தனியா, கருவேப்பிலை இதையும் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டான். ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதே மாதிரி வரமிளகா அதையும் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றி அதில் கடுகு உளுத்த பருப்பு வெந்தயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வந்து வரமிளகா, அதே மாதிரி சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கினதும் புளி கரைச்சி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கொதிச்சதும் நம்ம அரைச்ச மசாலாவை நல்லா இதில் ஊற்றி எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுவும் ஊற்றிக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம எவ்வளோ பெருங்காய பொடி வேணுமோ அதையும் போட்டு கொஞ்சம் கருப்பட்டியோ இல்லை வெல்லமோ போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. கிண்ட உங்களுக்கு என்ன பிரிஞ்சு வந்துடும். இது 1 வீக்லேருந்து 10 days வரைக்கும் இந்த குழம்பு வச்சுக்கலாம். தம்பியோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் புக் பண்ணணும்னா அவனை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.